இந்த ஹெர்பல் தயாரிப்பு மிக பிரமாதமாக உள்ளது. நம்முடைய ஆதிகாலத்தில் முன்னோர்கள் எல்லாம் தலைமுடி கொட்டாமல் கருப்பாக இருப்பதற்காக அரப்பு, சீயக்காய், காரம்பட்டை போன்ற மூலிகை பொருட்களை உபயோகித்தார்கள். அன்றைக்கு முடி ஸ்திரமாகவும் முடி உதிராமலும் இருந்தது. இடையிலே வந்த சாம்புகள் கெமிக்கல் கலக்கப்பட்ட காரணத்தால் அதனால் முடி உதிர்ந்து பல்வேறு நோய் தாக்குதலுக்கும் உள்ளானது. ஆனால் இந்த விதமான கெமிக்கலும் கலப்படம் இல்லாமல் முழுக்க பாரம்பரிய மூலிகைகளையும் பாரம்பரிய வேர் வகைகளையும் கொண்டு தயாரிக்கப்பட்டது இந்த ஷாம்பு, சோப்பு, ஹேர் ஆயில் அனைத்தும். ஷாம்பு, ஹேர் ஆயில், வேற என்ன ப்ராடக்ட்? எல்லாமே இருக்குங்க சார். பப்பாயால ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேஸ் கிரீம் இருக்கு. ஃபேஸ் கிரீம் இருக்குது. இது கத்தாழையும் வேப்பலையும் போட்டு ஃபேஸ் வாஷ் இருக்குங்க. ஃபேஸ் வாஷ் இருக்குங்க. கிரீம்ஸ் இருக்கு. அரப்பு ஷாம்பு, ஹேர் ஆயில், ஹெர்பல் ஹேர் ஆயில் இதெல்லாம் மிகச் சிறப்பாக அந்த காலத்து மூலிகைகளை கொண்டு இவர்களே இவருடைய தோட்டத்திலே மூலிகைகளை தயார் செய்து அதன் மூலமாக அதை முறைப்படி அரைத்து தயார் செய்து விற்கின்ற இந்த ஷாம்பும், ஹேர் ஆயில் போன்ற இவர்களுடைய உற்பத்தி பொருட்கள் அனைத்தும் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காமல் நன்மை வைக்கக்கூடிய ஒன்று. எனவே நாம் அனைவரும் இதை பயன்படுத்தினால், இளைய தலைமுறையும் இதை பயன்படுத்தினால் அவர்கள் முடி கொட்டாமல் உடல் நலத்தோடு நலமாக வாழ இது வழிவகுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.